வணக்கம் வியூவர்ஸ். ஜி5 ஆப்பில் ரிலீஸ் ஆகியிருக்க விலங்கு வெப் சீரிஸ் பார்த்தாச்சு. விமல்லாம் அவ்வளோதான், இனிமேல் வீட்டில் உட்காந்து வேர்க்கடலை தான் சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தா வெறித்தனமாக ஒரு ஸ்டோரியை பிடிச்சி கதையில் நான் என்னவா இருக்கேன்னு முக்கியம் இல்லை, நல்ல கதையில் நான் இருந்தால் போதுன்னு விமல் வெறித்தனம் பண்ணியிருக்கிறாரு. கமலுடன் மோது விமலுடன் மோதாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? இடையில எங்கேயே மாஸ் கட்டன் ஃபைட் எதுவும் போட்டுற போகிறாள்னு பார்த்தா கடைசி வரைக்கும் கேரக்டராகவே வராரு. ரொம்ப யதார்த்தமான ஒரு வெப் சீரிஸாக இருக்குது. ஒரு மர்டர் கேஸை பிடிக்க போய் அதுலேருந்து ஓப்பன் ஆகிற ஒவ்வொரு டெஸ்ட்டும் நம்ம அடுத்த எபிசோட உடனே பார்க்க தூண்டுது. ஃபேமிலி சென்டிமெண்ட்டை போட்டு புளிஞ்சு எடுக்கிறதுக்கு நிறைய சீன்ஸ் வச்சிருக்கலாம், ஆனால் கண்டென்ட்டை கெடுக்காத அளவுக்கு அளவை வச்சு ஆளாக காப்பாற்றிடுறாங்க. ஒரு சைக்கோ கில்லர் கதையில் இவ்வளோ நேக்காக ஒரு காமெடி எபிசோடை வைக்கிறதுக்குலாம் ஒரு தைரியம் வேணும். யோசிச்சு பார்த்தா நம்ம நியூஸில் படிக்கிற இல்லை பார்க்குற நிறைய சைக்கோஸ் இப்படி தான் இருக்காங்க. ஒரு சைக்கோவோட ஹியூமர் அண்ட் நக்கல் சைடை செம்மையாக காட்டியிருக்கிறாங்க. அதனாலே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சைக்கோ த்ரில்லர் சீரிஸ்ன்னு சொல்லலாம். இந்த சீரிஸ் மொத்தத்தையும் தூக்கி கொண்டு போகிற ஒரே கேரக்டர் யாருன்னே நீங்கள் எங்கன்னு இருந்த எத்தனை நாளான்னு கேட்குற மாதிரி சும்மா மிரட்டி விட்டாப்புல. என்னதான் அதர் லாங்குவேஜ் கில்லர் வெப் சீரிஸ் பார்த்தாலும் நம்ம ஊர் ஸ்டைலில் பார்க்குறப்ப உண்மையாக பயமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம பக்கத்துலேயே அந்த கெட்டப்பில் ஒரு 4-5 பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. இவங்க கூட சைக்கோ கில்லராக இருப்பானு நமக்கே ஒரு பயம் வந்துடுது. ஜோக்ஸ் அப்பார்ட், ஆட்டோ சங்கருக்கு அப்புறம் ஒரு நல்ல ராவான வெப் சீரிஸ் தமிழில் கொண்டு வந்திருக்காங்க ஜி5. ராவா எடுக்கிற 4 வாரத்துக்கு ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை வைக்காமல் நீட் அண்ட் சிம்பிளாக எடுத்துருக்கிறது நல்லாயிருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.